இது வாரவலம் செய்திகள். வீதி விபத்துக்களை தடுக்க மட்டக்களப்பு மாவட்டத்தில் போலீசாரினால் பாரிய நடவடிக்கை. காத்தான்குடி போலீஸ் பிரிவில் 70 துவிச்சக்கர வண்டிகள் போலீசாரினால் சோதனை. கருப்பு ஆடைகள் அணிய வேண்டாம் என போலீசார் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். அதிகரித்து வரும் வீதி விபத்துக்களை கட்டுப்படுத்த காத்தான்குடி போலீசார் போலீஸ் மா அதிபரின் பணிப்புரையின் கீழ் பாரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லலித் லீலாரத்னவின் வழிகாட்டலில் காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி ஐபி அழகக்கோனின் பணிப்புரையின் கீழ் மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியில் 680 பிரதேசத்தில் நேற்று மாலை போக்குவரத்து போலீசாரினால் இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்நடவடிக்கையின் போது சுமார் 70 துவிச்சக்கர வண்டிகள் போலீசாரினால் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு இருளில் ஒளிரும் ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டன. பின்னால் வரும் வாகனங்களுக்கு குறித்த ஸ்டிக்கர்கள் ஊடாக முன்னால் துவிச்சக்கர வண்டி செல்வதை அவதானிக்க முடியும். அதனால் விபத்துக்களை தவிர்க்க முடியும் என காத்தான்குடி போலீஸ் நிலைய போக்குவரத்து பிரிவு பொறுப்பதிகாரி RM சந்தன வாரவலம் செய்தி பிரிவுக்கு விளக்கமளித்தார். இதேவேளை இரவு வேளையில் துவிச்சக்கர வண்டி செலுத்தும் வயோதிபர்கள் கருப்பு மற்றும் கடும் பச்சை நிற ஆடைகளை அணியாமல் வெள்ளை நிற ஆடைகளை அணிந்து இருள் நிறைந்த இடங்களில் துவிச்சக்கர வண்டியில் செல்வதனூடாக பின்னால் வரும் வாகனங்களுக்கு ஆடைகளை அடையாளப்படுத்த முடியும், ஆட்களையும் அடையாளப்படுத்த முடியும் எனவும் தெரிவித்த அவர், துவிச்சக்கர வண்டிகளை சரியான முறையில் பயன்படுத்தாதவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் மேலும் அவர் தெரிவித்தார். காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்முனை மட்டக்களப்பு வீதியிலும் மட்டக்களப்பு கல்லடி வீதியிலும் தொடர்ச்சியாக வாகன விபத்துகள் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இது வாரவலம் செய்திகள். வாரவலம் செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானையும் அழுத்தி விடுங்கள். Daylight නෑනේ. daylight. නතුරම පේන්නේ. daylight එකට මේකට light එක වෙච්ච ගමන් පරාවර්තන වෙනවා. reflection එනවා නේ. साइकिल काटते हैं रंडे एक्सीलेंट अडू करांगे දැන් මේ වැඩි හරියක් බලනවා මඩකලපුවේ වැඩි හරියක් ඇක්සිඩන්ට් වෙලා තියෙන්නේ මේ පුස් සයිකල් හින්දා මඩකලපුව ප්‍රදේශයේ පුරුලා ඇක්සිඩන්ට් එකේ පුස්පති කරලා දැන් ගියේ සතියේ එරවුල් බයිසිකල් දෙකක් එක්කෙනෙක් වයස අවුරුදු 60යි අනිත් එක්කෙනාට 75යි මේ දෙන්නම ඔය පුස් සයිකලේ පුස් සයිකලේ ගිහිල්ලා අනිත් වාහන හා සමානව තමයි හරවනවන දකුණට හරවන පිටිපස්ස බලන්න ඕනේ. මේ බයිසිකල් හරවනකොට පිටිපස්සේ වාහනයක් එනවද මොනවද එහෙම එනවද කියලා බලලා තමයි හරවන්න ඕනේ. එකපාරම බයිසිකලේ පිටිපස්සේ මෙහෙම යම ගමන් හරවපු ගමන් පිටිපස්සෙන් ආපු වාහනේ වදිනවා. එහෙම නැත්නම් පාර හරහා දානවා. ඒ ඔක්කොම වැරදි.
මේ බයිසිකල් වල සියලුම ලයිට් තියෙන්න ඕනි, බ්‍රේක් තියෙන්න ඕනි. රාත්‍රී කාලේ යනවා නම් අනිවාර්යෙන් ලයිට් එකක් තියෙන්න ඕනි. உண்மையிலுக்கு இருந்தாலும் අපි දැන් මේ සැරේ මේ ඉස්සර අලවලා දෙනවා ඊළඟ සැරේ නම් බයිසිකල් පිටිත් දෙනවා මේක නඩුවක් හරි දාන්න මේගොල්ලෝ. නැත්නම් මේ ඇක්සිඩන්ට් වෙන එක අඩු කරන්න බැරි වෙනවා අපිට. අපිට දැන් ඔයගොල්ලෝ මයින්ඩ් දාරගෙන வந்து திருப்பி சந்திக்க டைம்ல இடைவெளியை பார்க்கணும் லைட் போட்டு போடணும் லைட் போடாமல் இருந்தால் உங்களுக்கு கட்டாயம் மலைக்கு எடுப்போம். අනිත් එක පොලිසිය විතරක් නෙවෙයි ඕගොල්ලොත් දැනගන්න. තමුන්ගේ ජීවිත ආරක්ෂා කරගන්න. දැන් වයස අවුරුදු 60ක් 65ක් 70ක් 85ක් වුණාම ඕගොල්ලෝ තුන් බයිසිකල් පදිනවා සමහරට බ්‍රේක් කට් නැහැ. ඒකට කන්ට්‍රෝල් එකක් නැහැ. මේ ආක්‍රම මේකත් එක්කම බාර් එකට එනවා. පොට් එක දාගෙන යනවා. ඊට පස්සේ කිසිම කල්පනාවක් නැහැ. තව ජීවිත තව සෑහෙන කාලයක් ඉන්න පුළුවන් කට්ටිය. ඕගොල්ලෝකට බයිසිකල් වල මොනවත් නැහැ. ආවා සමහරක් වෙලාවට යනවා මේ පැටල් එක එක්කෙනෙක් සීට් එකේ යනවා අනිත් එක මේ කම්බියේ ඉඳලා යනවා. ඒක ඔක්කොම තහන වැරදි වැඩ. කරන්න එපා කියලා දැනුවත් කරන දෙමාපිය දැනගන්න ඕනේ. ඉවත් කරගන්නේ මුත්තිමඩි වෙන කල්ලි කරනවා. දැන් මේ බයිසිකල් ඕනේ. මේවා ටේ ලයිට් එක තියෙන්න ඕනේ. ඊට ඒවා තිබ්බම තමයි මේ ඇක්සිඩන්ට් එකම ගොඩක් අඩු වෙන්නේ. ஒரு பைக்கில் பாருங்க சீட்டை பார்த்துட்டு இல்லை அந்த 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 வந்து கம்பி மேலே போவாது இதனால நமக்கு வர வந்து கூட வர அதனால் பைக் ஒன்று இருந்துக்கிட்ட பிரேக் லைட் இது பெல் அதெல்லாம் போய் கொடுப்பாங்க இது பண்ணுறதுல உங்களுக்கு இதை வளர்க்கப்படுவதற்கான මේ වගේ මේවා කියලා දුන්න එක ඕගොල්ලෝගේ යාළුවන්ටත් ගෙදරගේ දෙමාපියන්ට තව හිතවත් අයට කියන්න මේව බුස්සයිකලේ මෙහෙම පැද්දොත් මෙන්න මේ විදිහේ වෙනවා උසාවි දානවා පොලිසියෙන් ලියනවා ඒ කියලා ඒගොල්ලෝ ඕගොල්ලෝ දැනුවත් කරන්නේ මේ බයිසිකල් පදින අය. உங்களோட சகோதரர்கள் நீங்களும் போய் ஜனத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுத்து உண்மையில் முன்பயிலுக்கு வாழ்கிறாங்க சரியான முறையில் பயன்படுத்தின அப்படின்னு சொல்லி விபத்து தடுக்கக்கூடிய பணிமுறையை பார்த்துக்கணும். විශේෂයෙන් තමන්ගේ පාසල් ළමුන් ඒ වගේම ඒගොල්ලෝ තමන්ගේ දෙමව්පියෝ තාත්තලා තමයි මේ අවස් වෙනකොට මේ බයිසිකල් වල යන්නේ. වයස 60යි 70යි 80යි. ඒගොල්ලන්ට කියන්නේ මේ බයිසිකල් වල පදින්න බෑ කියලා රැ වෙලා. එහෙම නැත්නම් බයිසිකල් එක පදිනකොට සම්පූර්ණ කළු ඇඳුමේ දුඹුරු පාට, කොළ පාට ඒව නෙවෙයි. බයිසිකලයක් උත්සාහයකලක් හරි පදිනවා නම් ඒක අනිත්ව කට්ටියට පේන්න සුදු පාටින් හරි එහෙම එකකින් තමයි පදින්න ඕනේ. வயது நாற்பது வந்து எல்லாரும் இந்த வேலை தான் போடலாமா அதை தவிர்த்து கொள்ளட்டும் அப்போ மற்ற இது நீங்கள் இந்த வேலை போக இது வந்து வெளிச்சமில்ல ஏரியாவில் நீங்கள் கரம் கொண்டு போனால் விலங்குல வந்தாங்க வேறு ஒரு வெள்ளை கலர் சரி இப்போ போடுவோம் ඒ තද වර්ණයක එතකට ගියොත් එහෙම මෙතන ලයිට් තියෙනවා. ලයිට් නැති තැනක ගියොත් පේන්නේ නැහැ කාටවත්. ඊටවසෙන් ඇවිල්ලා වාහනයක් ගත්තා බයිසිකලයක් ගත්තා මොනවද පේන්නේ නැහැ. ඒකින්ද තමයි ඔය රැට යනකොට වාහන හරි මොන බයිසිකල් එකෙන් පදිනකොට සුදු වර්ණයෙන් පේන්න අනිත් වාහන කට්ටියට පේන්න සුදු වර්ණයෙන් අඳින්න කියලා.